Hi, welcome to Panasonic சமையல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல். இந்த சக்கரை பொங்கல் மைக்ரோவேவ்ல வித்தின் 25 to 30 மினிட்ஸில் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது நம்ம நாட்டுடைய பாரம்பரிய ஸ்வீட். இது எல்லா ஃபேவரட் முக்கியமான எல்லா ஒரு பங்குக்கும் இந்த சக்கரை பொங்கல் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். லைக் தமிழரோட பண்டிகை எல்லாத்துக்குமே சக்கரை பொங்கல் தான் மெயின். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நான் ஒரு கப்பு ரா ரைஸ் எடுத்திருக்கேன். இதில் பாதி மூங்கால் எடுத்திருக்கேன், சிறுபருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு முந்திரி திராட்சை எடுத்திருக்கேன். நெய் தாளிக்கிறதுக்காக ஒரு கப் ஜாகரி எடுத்திருக்கேன். நான் வெல்லம் ஒரு சிட்டிக்கை விட கம்மியாக பச்சை கருப்பூரம் சேர்க்கறதுக்காக எல்லாம் வச்சுருக்கேன். நான் இதை ஃபஸ்ட்டு எடுத்து மைக்ரோவேவ் ஆப்ஷனில் ஒரு 15-20 மினிட்ஸ் கொடுத்து குக் பண்ணணும். ஒன் பை ஒன்னாக ஃபஸ்ட்டு முந்திரி எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஏன்னா முந்திரி கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் ஆகும். திராட்சை ஒரு 30 செகண்ட் 1 மினிட்லேயே ஃப்ரை ஆகிடும். போட்டு அடுத்த செகண்டே ஃப்ரை ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபஸ்ட்டு முந்திரி எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மைக்ரோவேவ் ஆப்ஷனில் ஒரு 2 மினிட்ஸ், நடுவில் 1 மினிட் எடுத்து ஸ்டேர் பண்ணிக்கலாம். ஸ்வீட்னஸ் தூக்கி கொடுக்கணுன்றதுக்காக ஒரே ஒரு சிட்டிக்கை உப்பு போட்டிருக்கேன் நான். ஸோ முந்திரி ஃப்ரையாக இருக்கும். இது கூட திராட்சை ஆட் பண்ணிடுறேன். அந்த ரிமைனிங் பேலன்ஸ் டைமுக்கு ரெடி ஆகிடும். ஃப்ரை ஆயிடுச்சு முந்திரியும் திராட்சையும் 2 மினிட்ஸில். இந்த ரைஸும் இந்த தாலும் எடுத்து குக் பண்ணிக்கலாம் ஒரு 15 மினிட்ஸ்க்கு. ஒரு மைக்ரோவேவ் ஆப்ஷனில் 15 மினிட்ஸு. ஸோ நல்லா அந்த ரைஸும் தாலும் நல்லா ஊறி வந்துருக்கும். டைம் ஜாகரி 5 மினிட்ஸ் கொடுத்துருந்தோம். 5 மினிட்ஸ் முடிய போகுது. ஸோ நம்ம ரைஸும் பருப்பும் குக் பண்ணி எடுத்துருக்கோம் 15 மினிட்ஸ்க்கு. 2 மினிட்ஸ்க்கு முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துருக்கோம். 5 மினிட்ஸ்க்கு ஜாகரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ ஜாகரியும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த ஜாகரி கூட இந்த ரைஸை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கம்மியாக இருக்கிற ஒரே ஒரு துண்டு பச்சை கருப்பூரம் மட்டும்தான். ஸோ இதை நுணுக்கி இதையே ஆட் பண்ணிடலாம். ரொம்ப போட்டால் கசக்கும். ஸோ நம்ம ரொம்ப போட தேவையில்லை. கொஞ்சோண்டு நெய் இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு தேவையானது நெய் மட்டும்தான். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 50 கிராம்ஸு ஆட் பண்ணி மைக்ரோவேவ் ஆப்ஷனில் ஒரு 5 மினிட்ஸ் கொடுத்தா ரெடி ஆகிடும். பச்சை கருப்பூரம் வேணால் பச்சை கருப்பூரம் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ஏலக்காய்னா ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். மைக்ரோ ஆப்ஷனில் 5 மினிட்ஸ் ஸ்டார்ட். இது நம்ம நாட்டுடைய பாரம்பரியம். சக்கரை பொங்கல்ன்றது நம்ம ஒரு ஸ்வீட் பண்ணி ஒரு சாமியை வழிபடுறோம் அப்படின்னா கூட நம்ம ஒரு சக்கரை பொங்கல் பண்ணி தான் வைப்போம். கிறிஸ்டியன்ஸாக இருக்கட்டும், ஹிந்துஸாக இருக்கட்டும், இது நம்ம நாட்டுடைய பாரம்பரிய ஸ்வீட். இது நம்ம சவுத் இந்தியனுடைய ஸ்வீட். ஸோ இந்த சக்கரை பொங்கல் எல்லா விசேஷங்களுக்கும் நம்ம செய்யப்படக்கூடிய ஒரு ஃபுட். சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு நம்ம ரைஸும் தாலும் நல்லா ஊற வச்சிருந்தோம். ஊற வச்சு ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு மைக்ரோவேவ்ல 15 மினிட்ஸ் கொடுத்து குக் பண்ணி எடுத்துருக்கோம்.
இது வெந்ததுக்கு அப்புறமேட்டு ஜாகரி ஒரு 5 மினிட்ஸ் ரெடி பண்ணணும். ஒரு கப்பு வெள்ளத்தை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி மைக்ரோவேவ்ல 5 மினிட்ஸ் கொடுத்து ஜாகரியாக எடுத்துட்டோம் வெள்ளத்தை. அதையும் இது கூட மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். நாங்கள் அகைன் ஒரு 5 மினிட்ஸ் மைக்ரோவேவ்ல கொடுத்துருக்கோம். டோட்டலாக 25 மினிட்ஸ். 2 மினிட்ஸ்க்கு முந்திரியும் திராட்சையும் வறுத்தி எடுத்துருக்கோம். டோட்டலாக 27 மினிட்ஸ். அது அப்ராக்சிமேட்டாக ½ அன் ஹவருக்குள்ளே உங்களுக்கு ரெடி ஆகிடும். இதே நீங்கள் எக்ஸ்ட்ரா குவான்டிட்டி பண்ணீங்கன்னா அப்படியே டபுள் டைம் ஆகும்லாம் கிடையாது. இதே டைமில் வந்து ஒரு 2-3 மினிட்ஸ் எக்ஸ்ட்ராவாக டைம் எடுக்கும். அவ்வளோதான் ஒரு ஃபுட்டுக்கும்.